Hello friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கொண்டக்கடலை சுண்டல் எப்படி ரொம்ப டேஸ்டா பண்ணலாம்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணனும்னா நீங்க காலையில சுண்டல் பண்றதா இருந்தா நைட்டே நீங்க ஊற வச்சிரணும். நான் வந்து 3 கை அளவுக்கு சுண்டல் எடுத்து ஊற வச்சிருந்தேன். இப்போ ஊற வச்சிருந்த சுண்டலை என்ன பண்ணனும்னா குக்கர்ல மாத்திருங்க. குக்கரில் சுண்டலை மாற்றின அப்புறம் தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னா நீங்கள் எவ்வளோ கடலை வச்சுருக்கீங்களோ அது நிறையிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா குக்கரை மூடிட்டு அடுப்பில் வச்சுருங்க. கரெக்டாக 4 விசில் தான், 5 விசில் வைக்காதீங்க. 5 விசில் மேலே நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ 4 விசில் வச்சு சுண்டல் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தாளித்து ஊற்றணும். அதுக்காக நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். ஆயில் ஹீட்டான அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்ட அப்புறம் ஒரு 3 வத்தல் போட்டுக்கோங்க. வத்தல் போட்ட அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ தாளித்து முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா சுண்டல் மேலே ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுங்க. லாஸ்ட் என்ன பண்ணணுமா 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்ட அப்புறம் தான் அந்த கடலை டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் போட்ட அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பரான டேஸ்டான கொண்டக்கடலை சுண்டல் ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.